ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எக்ஸாம் ப்ரெப்ஸ் தமிழ். ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூபிஎஸ்சி மார்க் கொஸ்டின், அப்புறம் அந்த கேண்டிடேட்க்கு கொடுத்த ஃபீட்பேக். ஸோ அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, இன்டர்வியூவர் வந்து என்ன கேட்குறாருன்னா, அவங்களோட இன்டர்வியூ எடுத்து முடிச்சுட்டு அவங்கள திருப்பி வர சொல்லி அவங்களுக்கு ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. ஸோ ஃபீட்பேக் கொடுக்கும்போது அவர் என்ன கொஸ்டின் கேட்குறாருன்னா, உங்களுக்கு வந்து யூபிஎஸ்சி வந்து நீங்கள் இது வந்து எத்தனாவது அட்டம்ப்ட்னு கேட்குறாங்க. ஸோ அவங்க சொல்கிறாங்க எனக்கு இது வந்து 5th அட்டம்ப்ட்னு சொல்கிறாங்க. ஸோ எதனால் அவங்களுக்கு 5 அட்டம்ப்ட் ஆச்சு? 5 அட்டம்ப்ட்டுங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு யூபிஎஸ்சி கேண்டிடேட் எதுக்கு 5 அட்டம்ப்ட்ஸ் எடுத்து கிளியர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஸோ அதுக்கு வந்து இவங்க சொல்கிறாங்க, இவங்க பேர் வந்து ருச்சி பிண்டால். இவங்க வந்து 2019 பேட்ச், ரேங்க் 39, ஆல் இண்டியா ரேங்க் 39 எடுத்திருக்காங்க. ஸோ இவங்க என்ன ஆன்சர் சொன்னாங்கன்னா, நான் ஃபஸ்ட்டு 2 அட்டம்ப்ட் வந்து ஒரு ட்ரையாக தான் பண்ணேன். நான் வந்து கம்ப்ளீட்டாக படிச்சுட்டு ஃபுல்லாக எழுதணும்னு சொல்லிட்டு எழுதலை, ஒரு ட்ரை பண்ணேன். எப்படி எக்ஸாம் இருக்கும், அந்த பேட்டர்ன் எப்படி படிக்கலாமா வேணாமாங்கிறத யோசித்து ஃபஸ்ட்டு 2 அட்டம்ப்ட் கொடுத்தேன். அதுக்கப்புறம் 3rd அட்டம்ப்ட் நான் நல்லா படித்து தான் கொடுத்தேன், ஆனால் கிளியர் பண்ணலை. ஆனால் அதுக்கப்புறம் உள்ள 2 அட்டம்ப்ட் நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு படித்தேன். ஸோ அதனால் ஒரு அட்டம்ப்ட் நான் கிளியர் பண்ணேன். ஸோ இப்போ நான் கடைசி 5th அட்டம்ப்டில் வந்து நான் மெயின்ஸ் கிளியர் பண்ணி இந்த இன்டர்வியூ ரவுண்டுக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இவங்க சொன்னதுக்கப்புறமும் இன்டர்வியூவர் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகாமல் என்ன சொன்னார்னா, ஓகே இருந்தாலும் ப்ரிலிம்ஸ் வந்து நீங்கள் 3 அட்டம்ப்ட் ப்ரிலிம்ஸே கிளியர் பண்ணலைன்னா அது வந்து இட்ஸ் நாட் அ குட் சைன். இருந்தாலும் அப்படி பரவாயில்ல, உங்களோட ப்ரொஃபைல் பார்க்கும்போது உங்கள் ப்ரொஃபைல் வந்து நல்லா தான் இருக்குது, உங்கள் ப்ரொஃபைல் வந்து கரெக்டாக தான் இருக்குது, நீங்கள் எல்லாமே கரெக்டாக தான் மெயின்டைன் பண்ணியிருக்கீங்க, உங்கள் பர்சனாலிட்டி வைஸ் எல்லாமே ஓகே தான் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் வந்து இவங்களோட கம்யூனிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸை எப்படி இருந்துச்சு சொன்னார். ஸோ அவர் என்ன சொன்னார்னா, உங்களோட சிட்டிங் பொசிஷன் நல்லா இருக்குன்னு சொன்னார். ஸோ வந்து உட்காறது நல்லா ஓகே, கரெக்டாக ப்ரொஃபஷனலாக உட்காந்தீங்க. உங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ், அதாவது ப்ரொஃபஷனலாக நீங்கள் ட்ரெஸ்ஸிங் பண்ணியிருந்தீங்க. அப்புறம் உங்களோட கம்யூனிகேஷன் சென்ஸ், நீங்கள் பேசும்போது கான்ஃபிடென்ட்டாக பேசுனீங்க. ஸோ அதாவது என்ன சொல்கிறது, சொல்ல வர கருத்தை கரெக்டாக சொன்னீங்க. அதே மாதிரி உங்களுக்கு கொஸ்டின் கேட்குறவங்க வந்து கரெக்டாக அவங்கள்ட்ட கன்வர்ஸ் பண்ணுற மாதிரி சொன்னீங்க. அதாவது கொஸ்டின் கேட்குறவங்களை குழப்பாமல், நான் சொல்கிற பதிலால் அவங்களுக்கு குழப்பமடைய செய்யாமல் கரெக்டான நீங்கள் கன்வர்ஸ் பண்ணீங்க. ஒரு இன்டெலிஜென்ட் கேண்டிடேட்டாக தான் இருக்கீங்க. அண்ட் உங்களோட ஓவரால் கம்யூனிகேஷன்ஸ் எல்லாமே நல்லா தான் இருந்துன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன சொன்னார்னா, உங்களோட ஹேண்ட் மூவ்மெண்ட் வந்து கம்மியாக இருந்துச்சு. அதாவது கையை ரொம்ப ஆட்டி இப்படி வச்சு பேசாமல், கையை ரொம்ப ஆட்டி பேசாமல் கரெக்டாக ஹேண்ட் பொசிஷர் வந்து நீங்கள் ரொம்ப இது பண்ணாமல் கையை நார்மலாக வச்சுருந்தீங்க. அது குட்டாக இருந்தது. ஓவரால் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களோட இன்டர்வியூ எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நல்லா பண்ணீங்க, அந்த மாதிரி ஃபீட்பேக் கொடுத்துருந்தாரு. ஸோ இந்த இன்டர்வியூ எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய இன்டர்வியூ எக்ஸ்பீரியன்ஸ் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.